மழைக்காலம் வந்துருச்சு. அடிக்கடி சளி இருமல் தொந்தரவுல இருந்து நம்மள எப்படி பாதுகாத்துக்கிறது? ஒண்ணும் இல்ல, நம்ம டெய்லி எடுக்கிற சாப்பாட்டுல கொஞ்சம் கவனம் செலுத்தினாலே நம்ம நுரையீரல் பாதுகாப்பா இருக்கும். நம்ம எல்லார் வீட்டோட அஞ்சரை பெட்டியிலும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் மிளகு. இதோட தாவரவியல் பெயர் பைப்பர் நைக்ரம். இதுல இருக்கக்கூடிய பைப்பரட்னு சொல்லக்கூடிய ஆல்கலாய்ட்ஸ் நம்மளோட நுரையீரல்ல கபம் சேராம பாத்துக்குது. நம்ம டெய்லி சாப்பிடுற சாப்பாட்டுல ஒரு 10ல இருந்து 15 மிளகு சேர்த்துக்கிட்டே வாங்க. அண்ட் சுக்கு மிளகு தட்டி கஷாயம் வச்சு வடிகட்டி தேன் கலந்து வாரத்துல ஒரு 3 நாள் எடுத்துக்கிட்டீங்கன்னா குளிர்காலத்துல நம்ம நுரையீரல்ல தேங்கக்கூடிய சளி இலகும்.